வணக்கம் தமிழகம். மதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன். தேர்தல் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சூடு பிடிக்கிற இடத்துல ஒரு சின்ன தாக்கல் போட்டு பார்த்தோம். என்ன தாக்கல்னா, சில ஒரு 2-3 மினிஸ்டர்கிட்ட பேசியும் பார்த்தோம். அவங்க எல்லாருமே இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறாங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இருந்தாலும் நீ எந்த ஆட்சி மாறினாலும் சரி, இப்போ நடக்கிற ஆட்சி திருப்பி வந்தாலும் சரி, எங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கோரிக்கை இல்லைங்க. இப்போ சென்னையில் உழைப்பாளி சிலை எப்படி வச்சுருக்கீங்க? உழைப்பாளிகளுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்த மாதிரி உழைப்பாளி சிலை வச்சுருக்கோம். விவசாயிகளுக்கு, அது தஞ்சை டெல்டா மாவட்டத்து விவசாயிகளுக்கு உழவாளி சிலை, எங்களோட மாடை, பூர்வீகமான தஞ்சை மொட்டை மாடை உழுவுற மாதிரி ஒரு சிலை, ஒரு விவசாயி பிடிச்சி உழுவுற மாதிரி ஒரு சிலை அரசாங்கத்தில் வருமா, இப்போ இருக்க அரசாங்கம் திருப்பி வந்தாலும் சரி, வேறாச்சும் புது அரசாங்கம் வந்தாலும் சரி, பிரம்மாண்டமான ஒரு சிலை தஞ்சை மாவட்டத்தில் தஞ்சாவூரில் மெயினான இடத்துல இந்த உழவாளியோட சிலை இருக்கணும். மாட்டை பிடிச்சிட்டு உழுவுற மாதிரி, அதுவும் மூலமாடாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அது மாதிரி நாட்டினத்தை காக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயிகளாக தான் இருக்கும். ஆட்டிலேருந்து சரி, மாட்டிலேருந்து சரி, எல்லாமே இன்னமும் பெரும் அளவு நாட்டு நாய்கள் வளர்த்திருக்கு. கிராமங்கள் பார்த்தீங்கன்னா, மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை மாவட்டம் இதெல்லாம் இருக்காங்க. இருந்தாலும் திருநெல்வேலியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேட்டு நாயை பிடிச்சிட்டு போகிற மாதிரி ஒரு சிலை அமைக்க வேண்டும். அதுங்கிறது எங்களோட ஒரு கோரிக்கை. அது மாதிரி ராமநாதபுரத்துலேயும் சரி, ஏன்னா வரும் தலைமுறைகளுக்கு இது இப்படிலாம் இருக்கணும். ஒரு ஸ்டாச்சுவை பார்க்கும்போது நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்கன்னு நம்மளும் இப்படி இருக்கணும். இது நம்மளோட பூர்வீகமான மாடு. இது நிறைய கிராமத்தில் எடுத்து சொல்கிறது இல்லை, தாய் தாப்புன்னு சொல்கிறது இல்லை, அதை பார்த்தாலே ஒதுங்கி போகிறது. ஏன்னா படத்தை போஸ்டரை பார்க்குறோம், ஒருத்தர் நடிகரை ஒருத்தனை அட்ராக்ட் பண்ணுது. இப்போ இந்த மாதிரி சிலைகள் இளைஞர்களும் சரி, நம்ம சொல்லப்பட வேண்டியதில்லை. ஏதாச்சும் ஒரு மெயினான இடத்துல உழவாளியோட சிலை நாங்கள் பார்க்கணும். சென்னையில் நான் சின்ன பிள்ளை பார்க்கும்போது எனக்கு ஒரு இதாக இருக்கும், யார் ஏன் வச்சுருக்காங்க, இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம பல கேள்வியை நம்ம கேட்போம். நம்மளோட முன்னோர் தாய் தாப்பட கப்பல், சொந்தாரன் டப்பாடு எதுக்கு இருக்குது. இப்போ இந்த மாதிரி மாட்டோட சிலையும் சரி, நாயோட சிலையும் சரி கட்டாயமாக வைக்கணும். இதை நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். சில தம்பியோட சொல்லியும் சில பெரிய பெரிய இடத்துல மூவ் பண்ணோம். எல்லாமே இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் பிஸியாக இருக்கிறாங்க அவங்களுக்கு. இருந்தாலும் இதை முதல்ல எடுத்து சொல்லணும். ஏன்னா அதை வளர்க்கவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் ஜல்லிக்கட்டு மாட்டு சிலை எல்லா இடத்துலையும் இருக்குது. அது மாதிரி விவசாயிக்கும் உழைப்பாளிக்கும் விவசாயியோட சிலை ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அது மாதிரி உழவனோட சிலை இருக்கணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. அதே நம்மளோட பிடிச்சி உழுவுற மாட்டை கூட நீங்கள் அப்படியே சிலையாக கூட பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற எங்களோட இன்னொரு ஆசையும் கூட. மீண்டும் சந்திப்போம். எப்படின்னா இதை போயிட்டு நாங்கள் கேட்க போகும்போது என்ன சொன்னால், கலெக்டர்கிட்ட மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லெட்ரு அட்டாச்சும் நீங்கள் ஒரு மினிஸ்டர்கிட்ட வாங்கிட்டு போங்கன்னா, அந்த மினிஸ்டர்கிட்டலாம் போய் பேசி பார்த்தோம். அவங்க எல்லாம் இந்த பிஸியாக இருக்கும், அதை அரசியல் முடிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. அவங்க நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இருந்தாலும் வரும் ஆட்சிகளும் சரி, இப்போ இருக்க மாதிரி திருப்பி வந்தாலும் இதை செய்வீங்கன்னு எதிர்பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க.